जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जन रञ्जन यशोदनन्दन व्रज जन रञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ் லெவல் 1ல நம்ம 2வது நாளாக நம்ம கூடியிருக்கின்றோம் இந்த பிளாட்ஃபார்ம்ல. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி வாசிக்கிறீங்களா இல்ல நான் வாசிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஓம் நமோ பகவத். தெரியுதுங்களா? ஓகே. வாசிக்கிறீங்களா பிரபுஜி? வாசிக்கிறேன் மாதாஜி. नमो वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरांजन ज्ञानांजनं शलाकय चतुर्उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले वयं रूपः कदा मह्यं तथादि पदान्तिकं वन्दे अहं श्री गुरोः श्री युधपदकमलं श्री गुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशाखान विधांष्ट ये कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन कौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिय वाञ्छकल्पतरुच्च कृपा चन्द्रच्च एवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय हो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरतिषे नमः पुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஓகே. நேத்து நம்ம என்ன அத்தியாயம் பார்த்தோம்? யாராவது சொல்றீங்களா? அந்த நேத்து பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? யாரு சொல்றீங்க? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி லைன்ல இருக்கீங்களா? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி, கிருஷ்ண பிரபுஜி, மணிகண்டன் பிரபுஜி, ராமச்சந்திரன் பிரபுஜி. நேத்துக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? யாரு சொல்றீங்க? சாப்டர் 1ஓட பெயர் என்ன? நேம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இல்ல ஆன் பண்ணிட்டு போயிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் சாப்டரோட பெயர் அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனோட அந்த மனச்சோர்வு எப்படி பகவான் இடத்துல கனெக்ட் ஆனிச்சு அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
அதோட இன்னொரு பெயர் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். படைகளை கவனித்தல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ சரி. திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் சொன்னார். இன்னும் 5 விஷயங்கள் பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 5 விஷயங்கள் என்ன? ஈஸ்வரன், ஆத்மா, பிரகிருதி, காலம் அண்ட் கர்மா. இந்த 5 விஷயத்துல மாற்றக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கர்மம். மற்ற 4ம் மாற்ற முடியாதது அப்படின்றத நம்ம பார்த்தோம். திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன் கிட்ட கேட்கிறார், போர்க்களத்தில் போர் புரிவதற்காக என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவின் பிள்ளைகளும் சேர்ந்தாங்களே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறார். அதன் மூலமாக சஞ்சயன் வந்து அங்க என்ன நடந்துச்சுன்ற எக்ஸ்பிளைன் பண்றார். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது துரியோதனன் வந்து அந்த ஜம்பமாக வாய்ச்ச விடால் அவருக்கு உள்ளார பயம் இருந்தாலும் வெளியில அதை காட்டிக் கொள்ளாமல் அவர் என்ன பண்றார், முதல்ல துரோணாச்சாரியார் கிட்ட போய் உங்களுடைய அந்த சீடன் பாருங்க எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமாக அவனுடைய படையை வந்து வியாபிச்சிருக்கான் அப்படின்னு வந்து சொல்றார். சோ துரியோதனன் துரோணாச்சாரியரோட நண்பன் வந்து துருபதன். இவங்க 2 பேரும் வந்து குருகுலத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த துருபதன் வந்து சொல்வார், நான் ஒரு அரசன், நீ ஒரு பிராமணன், உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் எதிர்காலத்தில் நீ வந்து என்ன பார்க்கலாம்னு சொல்றார். துரோணாச்சாரியர் கஷ்டப்படும் போது அவருடைய நண்பனோட அந்த சொன்ன வாக்கு ஞாபகம் வரதுனால போறார். ஆனா துருபதன் வந்து என்ன பண்றாரு, அவர் அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறார். அதனால கஷ்டப்பட்டு வந்துடுறார் துரோணாச்சாரியார். அப்ப அவர் சொல்றார், நான் இல்ல என்னுடைய சீடன் வந்து உன்னை ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறார். சோ அதன் மூலமாக கௌரவர்கள் அனைவருக்கும் 100 துரியோதனன் சார்பாக இருந்த அந்த 100 பேரு பிளஸ் பஞ்சபாண்டவர்கள் அந்த எல்லாரையும் வந்து அவர் வந்து அந்த கலையை கற்றுத்தர்றார். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குருவோட அந்த அந்த அவரை வந்து சூளுரைத்தார் இல்லையா துருபதன் கிட்ட, அதை வந்து அவர் வந்து நிவர்த்தி பண்றார். சோ அர்ஜுனன் துருபதனை வென்று அந்த நாட்டை துரோணாச்சாரியர்கிட்ட கொடுக்கிறார். துரோணாச்சாரியர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, பாதி அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை நான் தான் உனக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறார். அதனால அந்த அரசனுக்கு வந்து மிகவும் அவமானம் ஆயிடுது. இந்த துருபதன் என்ன பண்றார், ஒரு யக்ஞம் வளர்த்து இந்த துரோணாச்சாரியரை கொல்வதற்காக எனக்கு ஒரு மகன் வேண்டும் சொல்லிட்டு அந்த யக்ஞம் பண்றார். அதுல இருந்து வந்தவர் தான் திருஷ்டத்யும்னன். அவங்களுக்கு பின்னாடியே வந்து திரௌபதியும் வராங்க. அப்ப திருஷ்டத்யும்னன் துரோணாச்சாரியரை கொல்வதற்காக பிறப்பெடுத்திருக்கான்றது எல்லாருக்குமே தெரியும். அது தெரிந்துமே திருஷ்டத்யும்னன் துரோணாச்சாரியரை அணுகும் போது துரோணாச்சாரியர் தனக்கு தெரிந்த எல்லா கலையும் வந்து திருஷ்டத்யும்னனுக்கு சொல்லித்தரார். சோ அது வந்து அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிராமணனுடைய தன்மை. அவங்க கிட்ட அந்த வேற்றுமை இருக்காது. அதனால இப்போ வந்து துரியோதனன் என்ன பண்றார், அதை வந்து சுட்டி காட்டுறார் வஞ்ச புகழ்ச்சி அணி. நீங்க எல்லாமே கத்து கொடுத்தீங்க இல்லையா, அங்க பாருங்க உன்னுடைய சீடன் வந்து பாருங்க எவ்வளவு அழகா அணிவகுத்து இருக்கான் பாருங்க இந்த போர் படைகளை அப்படின்றத வந்து காட்டுறாரு. நீ அப்போ ஒரு தடவை தப்பு பண்ணிட்டீங்க, இன்னொரு தடவை அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்றத வந்து மறைமுகமாக இங்க வந்து துரியோதனன் வந்து அவருடைய குருவான துரோணாச்சாரியருக்கு வந்து சுட்டி காட்டுறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மர் தான் வந்து நம்மளுடைய மெயின். சோ அவரை வந்து எல்லாரும் வந்து எல்லா திசைகளிலும் வந்து அவரை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றார் துரியோதனன். அப்ப பீஷ்ம பிதாமகர் என்ன பண்றார், சங்கெடுத்து முழக்கம் எடுக்கின்றார். அவரை ஃபாலோ பண்ணி மத்த எல்லாருமே முழங்குறாங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல வந்து கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சங்கு முழக்கம் பாஞ்சசன்யம்ன்ற சங்கு எடுத்து அவர் முழங்குறார். அதுல அவரை ஃபாலோ பண்ணி அர்ஜுனன், தேவதத்தம், பாண்டவர்கள் எல்லாம் பண்றாங்க ஒவ்வொருத்தரா. அவங்களுடைய சங்கு நாதம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருந்தவங்களுடைய இதயத்தை வந்து பிளக்குற மாதிரி இருந்துச்சாம். வானத்துக்கும் பூமிக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சங்கோட பேரொளி வந்து பயத்தை உண்டு பண்ணிச்சு அப்படின்றத வந்து இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 20வது ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து சொல்றார், எனக்கு கூட சண்டை போடுறதுக்காக துரியோதனன் கூட சார்பாக யாரெல்லாம் வந்திருக்காங்கன்றத நான் பார்க்கணும் கிருஷ்ணா. 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்து. அப்பதான் என்னால 2 சைட்லயும் யாரெல்லாம் சண்டை போட வந்திருக்காங்கன்றத பார்க்க முடியும். அங்க சின்னதா ஒரு அகங்காரம் நான் அப்படின்றத வந்து யூஸ் பண்றாரு அர்ஜுனன். கிருஷ்ணர் வந்து பேசலாங்க. ஆனா ஒரு சமிக்ஞை, நான் வெர்பல் கம்யூனிகேஷன். ஒரு புன்முறுவலோட அந்த தேரை கொண்டு போய் நிறுத்துறார். அத பார்த்து அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன், ஆஹா என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய ஆஹ் மகன் ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க, இவங்க கூட எல்லாம் என்னால சண்டை போட்டு என்ன எனக்கு சந்தோஷம் கிடைக்க போகின்றது, நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து 5 காரணத்தை வேற சொல்றார். ஓகே, சோ இதுதான் வந்து நம்ம நேத்து பார்த்தோம். அப்படி சொல்லிட்டு அவர் சண்டை போட மாட்டேன்றார். சோ இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாரு சஞ்சயன் திருதராஷ்டிரன் கிட்ட.
செகண்ட் சாப்டர். அதுக்கு போறதுக்கு முன்னாடி அர்ஜுனனோட வெற்றிக்கான 9 காரணங்கள். அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தேர்ந்தெடுத்த போருக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம். தர்மம் மட்டுமே நிலைநாட்டப்படும். அந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா அக்னி தேவர் இவருக்கு பரிசாக கொடுத்தது. அது தெய்வீக தேர். எல்லா டைரக்ஷனும் நம்ம வந்து சண்டை போட முடியும். கவித்வஜா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கொடியில இருக்கக்கூடிய அந்த ஹனுமன். ஹனுமன் வந்து ராமாவதாரத்தில் வந்து எங்கேயோ கொண்டு ஒளித்து வச்சாங்க. இப்பதான் நமக்கு வந்து வாட்ஸ்அப் எல்லாமே இருக்கு, ஜிபிஎஸ் எல்லாம். அந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். இத்தனைக்கும் அர்ஜுனன் ஐ மீன் ஹனுமன் வந்து சீதம்மா தேவிய பார்த்ததே கிடையாது. அப்ப அப்ப அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி இருப்பாங்க இல்லையா? இருந்தாலும் வெற்றி வாகை சூடினார் ஹனுமன். ஹனுமன் எங்க இருக்காங்களோ அங்க வெற்றி. கபித்வஜா. சங்க நாட்டா அப்படின்னாக்கா அந்த சங்குகளோட முழக்கம் ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. காண்டீபம். அர்ஜுனன் கையில இருந்த காண்டீபம் சிவபெருமானால கொடுக்கப்பட்ட ஒன்று, பசுபதாஸ்திரம் அப்படின்னுட்டு. தியக்த ஜீவித, அது வந்து பாத்தீங்கன்னா துரியோதனனே தன் வாயால அவரே சொல்றார், எனக்காக உயிரை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிடுறார். ஆஹ் சோ அவரே வந்து அதை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி. அந்த இது நடந்த இடம், நடந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மோக்ஷத ஏகாதசி. சோ அதன் மூலமாக மோட்சம் தான் கிடைக்கும் அந்த போர்க்களத்தில் இறந்து போகக்கூடிய அசுரர்களுக்கு, ஐ மீன் அரசர்களுக்கு. பாக்கியலட்சுமி, லக்ஷ்மிபதி யாரு? கிருஷ்ணர். கிருஷ்ணர் எங்க இருக்காங்களோ அங்க பாத சேவனம் செய்து கொண்டு லக்ஷ்மிமா இருக்காங்க. சோ எங்க லக்ஷ்மி இருக்காங்களோ அங்க எப்பவுமே வெற்றி. ரிஷிகேஷர் எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்துபவர். அவர் வந்து அர்ஜுனன் கூட இருக்கார். சோ இதெல்லாம் வந்து 9 காரணங்கள் அப்படின்னு பார்க்கணும். தர்மக்ஷேத்திரம், தெய்வீக தேர், அந்த கொடியில இருக்கக்கூடிய ஹனுமன் இது, அந்த அவங்களுடைய சங்கொலி முழக்கம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமாக இருக்கின்றது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வில். அதுக்கப்புறம் துரியோதனனே வந்து வாய் தவறி அவரே வந்து என்ன சொல்றாரு, எனக்காக உயிரை கொடுக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அண்ட் மோக்ஷத ஏகாதசி, பாக்கியலட்சுமி, தட் இஸ் லக்ஷ்மி வந்து அவங்க கூட இருக்காரு. ஏன் அப்படின்னாக்கா லக்ஷ்மிபதி அவர் கூட இருக்காரு அர்ஜுனன் கூட. ரிஷிகேஷா, புலன்களை அனுபவிப்பவர் and கட்டுப்படுத்துபவர் அப்படின்றது. 5 காரணங்கள் என்னென்ன சொன்னார் அர்ஜுனன் சண்டை போடாததுக்கு? இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும், இருமனம். இரக்கம். இவங்களெல்லாம் கொண்டுட்டுனா பாவம் இல்லையா? அந்த உடல், அதுக்குதான் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் கிருஷ்ணர். உடல் தான் அழிக்கப்படுகின்றது, அந்த ஆத்மா அல்ல. இரக்கம். இன்பமின்மை. ஏதாவது சந்தோஷமா இருந்ததுன்னா அதை யார்கிட்டயாச்சும் கொண்டாடணும், யார்கிட்டயாவது சொல்லணும். அப்பதான் அதுல வந்து இன்பம், உண்மையான இன்பத்தை அனுபவித்தது மாதிரி. ஆனா எங்க மகாபாரத போர்ல இந்த சைடு இருந்தாலும் சரி, அந்த சைடு இருந்தாலும் சரி, கண்டிப்பா எல்லாரும் இறந்து விடுவார்கள். அதுல வந்து என்ன ஒரு இன்பம்? இதுல ஒரு சந்தோஷம் இருக்கா? யார்கிட்ட போய் நான் என்னோட சந்தோஷத்தை ஷேர் பண்ணுவேன் அப்படிங்கிறார். பாவச் செயல். இவர்களை எல்லாம் கொள்வதனால நமக்கு வந்து பாவம் தான் கிடைக்கும். குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும். எல்லா மூத்தவர்களும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் மகாபாரத போர்க்களத்தில் இருப்பதனால பெண்களை வந்து காப்பாற்றுவதற்கு வந்து அங்க ஒரு நாதி இல்லாமல் இருக்கின்றார்கள். வர்ணா சங்கரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். அந்த குடும்பம் அழிக்கப்படும். சமூகத்திற்கு தேவையில்லாத பிள்ளைகள் வந்து பிறப்பார்கள். ஏன் அப்படின்னாக்கா எது சரி எது தவறுன்னு சொல்லக்கூடிய மூதாதையர்கள் வந்து அவங்க கூட இல்ல. ஏன்னா எல்லாருமே மரணத்துல வந்து ஐ மீன் மகாபாரத போர்ல இறந்து விடுவார்கள். அதனால குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும். கடைசியா வந்து இருமனம். தீர்க்கமற்ற தன்மை, உறுதியற்ற தன்மை. எது சரி எது தவறுன்னு எனக்கு சரியா தெரியல கிருஷ்ணா, உன்னிடம் சரணடைந்த சீடன் நான். சோ எனக்காக நீங்க வந்து கரெக்டான ஒரு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இருமனம். சோ இதெல்லாம் வந்து 5 காரணங்கள் ஏன் அவர் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாருன்னு. சோ இன்னைக்கு அந்த அவருக்கு சொன்ன அந்த 5 காரணங்களுக்கும் பகவான் கிருஷ்ணர் வந்து கவுண்டர் பண்ண போறாரு. சோ அவர் சொன்னார் இல்லையா இரக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து எதற்கு இரக்கம்? நான் அவங்களை கொல்றேனே, பாவம் இல்லையா அப்படின்னு. அதுக்கு வந்து கிருஷ்ணன் சொல்றாரு, நான் வந்து உடல் அல்ல, இது வந்து உடல் அல்ல, இது என்ன? அது ஆத்மா. நான் வந்து ஒரு அணு, பகவான் விபு பரமாத்மா, அவரிடமிருந்து வந்த ஒரு ஆன்மீக துகள் வந்து நான். சோ நான் வந்து இந்த உடல் அல்ல அப்படின்றத வந்து கிருஷ்ணன் சொல்றார். இன்பமின்மை. ஒரு போர்க்களத்தில் ஒருவன் இறந்து விட்டால், தோல்வி அடைந்து விட்டால் அவன் சொர்க்கலோகம் செல்வான். வெற்றி அடைந்து விட்டால் இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் செய்யலாம் இல்லையா? ஆட்சி செய்யலாம். சோ அதுல எங்க இன்பமின்மைன்னு எங்க வருது சொல்லுப்பா அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா நீ தோல்வி அடைந்துட்ட அப்படின்னாக்கா இறந்து விடுவாய், இறந்தால் நீ சொர்க்கம் செல்வாய். அது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. யாரெல்லாம் தன் நாட்டிற்காக போர்க்களத்தில் உயிரை விடுகின்றார்களோ அவர்கள் வந்து ஆஹ் ஸ்வர்கலோகம் செல்வார்கள் அப்படின்னு. அப்ப இங்க எங்க இன்பமின்மை வருவது? நீ ஒருவேளை ஜெயிச்சிட்டேன்னா நீ தான் அந்த நாட்டை ஆட்சி செய்ய போற.
தோத்து விட்டா சொர்க்கம் செல்வாய் அப்படின்றத சொல்றார். சோ இதுல ரெண்டுமே வந்து வின் வின் பாலிசி அந்த மாதிரி. பாவச்செயல் எப்படி வந்து பாவச்செயல்? நான் வந்து நான் வந்து கொல்றேன் இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட். சோ அதுக்கு வந்து அவர் சொல்றாரு பக்தியோட இது வந்து பகவான் கிருஷ்ணர் எனக்கு இட்ட கட்டளை அதை நான் செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு பக்தியோட நம்ம வந்து பண்ணும்போது அதுல வந்து பாத்தீங்கன்னா பாவச்செயல் அல்ல. நான் தானே சொல்றேன் கிருஷ்ணா எனக்காக நீ அர்ஜுனா எனக்காக நீ சண்டை போடு அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணன். அதுல என்ன பாவ புண்ணியம் வந்தாலும் அதை நான் எடுத்துக்கொள்கின்றேன் அப்படின்றார். சோ பக்தியோட செயல்படு அப்படிங்கிறார். குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும். வர்ணா சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்றார். ஆக்சுவலா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதுபடி பெண்கள் வந்து மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். சோ திரௌபதியோட அந்த வஸ்திராபரத்தை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சோ அத்தனை அவையோர்கள் முன்னாடி ஒரு பெண்ணை வந்து அவங்க மானபங்கப்படுத்துகின்றார்கள். யாருமே ஒண்ணுமே பேசல. சோ இந்த மாதிரியான ஒரு சமூகம் வந்து இருக்க வேண்டுமா அப்படின்றத வந்து கிருஷ்ணன் வந்து இது பண்றார். சோ அந்த வர்ணா சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக நீ இருக்கணும் அப்படின்னு. வர்ணா சங்கரம்னு தேவையற்ற அந்த சமூகம் வந்து இருப்பது. இப்படி எல்லாருமே இருந்தாங்க இல்லையா? யாருமே ஒரு வார்த்தையும் சொல்லல. விதுரர் மட்டும்தான் வந்து சொல்றார். விதுரர் வந்து சொல்றார், இது தவறு. ஒரு பெண்ணை இப்படி அவையோர்கள் முன்னாடி பண்றது தவறுன்னு அதுக்கு வந்து கர்ணன் வந்து ஒரு ஆன்சர் பண்றாங்க. அது ஒரு மனைவி, ஒரு கணவன் இருக்கவங்களுக்கு தான் இவளுக்கு வந்து 5 கணவர்கள்ன்னு அவங்கள இன்னும் அவமானப்படுத்துறாங்க. அதுல வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது இதுன்னு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்டவங்கள என்ன வேணா செய்யலாம்ன்றார். அதனால ரொம்ப அது வந்து குறுயலான ஒரு இது. அதனால அந்த மாதிரியான ஒரு சமூகம் இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு முன்மாதிரியாக நீங்க இருக்கணும் அப்படின்றத வந்து கிருஷ்ணன் இங்க சொல்றார். இருமனம், தீர்க்கமற்ற தன்மை, உறுதியற்ற தன்மை. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றாரு, எனக்காக நீ வந்து சேவை செய்வது அப்படின்ற ஆட்டிடியூடோட நீ வந்து உன்னுடைய செயல்களை செய்யணும். கடமையை செய்ய மட்டுமே உனக்கு உரிமை இருக்கின்றது அர்ஜுனா. அதில் வரக்கூடிய பலன்களின் மீது உனக்கு உரிமை அல்ல. பற்று இல்லாமல் உன்னுடைய கடமையை செய்யணும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்ல போறார். நம்ம கொஞ்சம் அதை டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ நான் ஏற்கனவே சொன்னது சஞ்சயன் வந்து திருதராஷ்டிர கிட்ட சொல்றார், நான் போரிட மாட்டேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் எல்லாத்தையும் போட்டு உட்கார்ந்துட்டான்னு சொல்றார். அப்ப சின்னதா ஒரு சந்தோஷம் பிறக்கின்றது திருதராஷ்டிரருக்கு. அத உடனே சஞ்சயன் வந்து அப்படி சந்தோஷப்பட்டுறாதப்பா, அப்படி போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்த அர்ஜுனனை எப்படி கிருஷ்ணர் வந்து போரிட செய்கின்றார் அப்படின்றத நான் உனக்கு இப்ப சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டினியூ பண்றார். ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் அந்த முன்னோட்டம் பார்த்தோம். ஏதாவது டவுட் இருக்குங்களா யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க யாராவது ரெஸ்பாண்ட் பண்ணணும் இல்ல எனக்கு தெரியாது. நான் பாட்னஸ் அந்த ஸ்கிரீனை பார்த்து பேசுற மாதிரியே இருக்கு. ஹரே கிருஷ்ணா. யாராவது எஸ் வாட்ச் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே நோ எதுவும் டவுட் இல்லை மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓகே இப்போ நம்ம அந்த ஓகே தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த செகண்ட் இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா அர்ஜுனன் வந்து அந்த இருமனம் உறுதியற்ற தன்மையோட இருக்காரு இல்லையா? அதை வந்து அவர் சொல்லுவார். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எது சரி எது தவறுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னுடைய மனது வந்து கலங்கி நிற்கின்றது. சோர்வாக ஃபீல் பண்றேன் அப்படின்றதான் சொல்றாரு. அப்ப வந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து பதில் சொல்ல போறாங்க ஒண்ணு. பாடி அதாவது இந்த உடல் என்பது என்ன, அந்த ஆத்மா என்பது என்ன அப்படின்றத பத்தி சொல்றார். அதுக்கப்புறம் இந்த வர்ணாசிரமத்தை நான் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கேன். அவங்கவுங்களுடைய கடமையை செய்யணும் அப்படின்றத வந்து சொல்றார். நீ செய்யக்கூடிய கடமை, நீ ஒரு சத்திரியன். அப்ப நீ உன்னுடைய கடமை என்ன? மக்களை பாதுகாக்க வேண்டும். அந்த கடமையை நீ வந்து செய்யணும். அதுதான் வந்து உன்னுடைய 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 வேலையை நீ கரெக்டா பண்ணணும். அதுல வந்து பாவம் வர்றதுக்கு சாத்தியமே கிடையாது. சத்திரியன் வந்து ஒரு போர்ல இருந்து போர் செய்து ஒருத்தனை கொல்லலாம். அது வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தனியா போய் நம்ம இது பண்ணுவோம். ஒரு ராணுவ வீரர் அந்த பார்டர்ல இருக்கவங்க சண்டை போட வரும்போது நாட்டை காப்பாத்துவதற்காக அவங்க வந்து கொல்லலாம். அதே ஆள் வந்து தனியா ஒரு நாட்டுக்குள்ளார வந்துட்டு யாரையாவது கொல்ல முடியுமா? இல்ல அது பாவம். ஆனால் அதே செயல் அந்த எல்லையில வந்து அவங்க போரிடும் போது அது சரியாக கருதப்படுகின்றது. ஏன் அப்படின்னாக்கா அது நமக்கு நம்மளுடைய எனக்கு விதிக்கப்பட்ட கடமை நான் செய்யறேன் இல்லையா? சோ அத வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார் கிருஷ்ணர். அது மட்டும் இல்லாம நிஷ்காம கர்ம யோகம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நம்ம பார்த்தோம் முதல் 6 அத்தியாயங்கள் 18 அத்தியாயத்துல முதல் 6 அத்தியாயங்கள் நமக்கு கர்ம யோகத்தையும், மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் நமக்கு பக்தி யோகத்தையும், கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் நமக்கு
ஞான யோகத்தையும் சொல்லி தருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கடைசியாக இந்த மாதிரி ஒரு பக்குவமான அந்த ஆத்மா, அந்த விடுதலை அடைந்த அந்த ஆத்மா, கர்ம பலன்கள் இருந்து விடுதலை அடைந்த அந்த ஆத்மாவுடைய இந்த தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத கடைசியா இருக்கக்கூடிய இதுல வந்து நம்ம பார்க்கிறோம். 54ல இருந்து 72. செகண்ட் சாப்டரோட பெயர் சாங்கிய யோகம். அந்த உண்மை முழுமையான அந்த எது கரெக்ட் அப்படின்றத வந்து புரிந்து கொள்வது என்ன, ஆத்மாவை பற்றின ஞானத்தை இங்க அதிகமா கிருஷ்ணன் நமக்கு சொல்ல போகின்றார். இதோடைய அப்படின்னா 18 சாப்டர்ல இருக்கக்கூடியத ஒரு எசன்ஸ் மாதிரி நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் சொன்னது மாதிரி நமக்கு வந்து 3 விதமான துன்பங்கள் இருக்கு. பிரைமரி மிசரி, செகண்டரி மிசரி, பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய். மனிதன் பிறக்கிறது, இறக்கிறது. இறக்கும் போது அந்த ஆத்மா இந்த உடலை விட்டு போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு போகுமா. பிறக்கும்போது பாத்தீங்கன்னா 4 மாதம் கை காலெல்லாம் ஒடிக்கிண்டு குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு உள்ள இருக்கு இல்லையா. நம்ம பார்த்தோம் நேத்து 84 லட்சம் பிறப்புகள் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அந்த குழந்தைக்கு வந்து அந்த வயிற்றுக்குள்ள இருக்கும்போது 100 பிறவிகளுக்கு முன்னால் என்னென்ன பிறவி எடுத்ததோ அந்த குழந்தை அதெல்லாம் ஞாபகம் இருக்குமா அந்த குழந்தைக்கு. அப்ப அந்த குழந்தை அழுது அழுது ப்ரே பண்ணுமா, கிருஷ்ணா இந்த பிறவி மட்டும் எனக்கு கடைசியாக இருக்கட்டும், திருப்பி எனக்கு இந்த பிறவியே வேணாம், அட்லீஸ்ட் இந்த பிறவியிலேயாச்சும் நான் பக்தி செய்து நான் உன்னிடத்தில் வந்து சேரணும், எனக்கு இன்னொரு பிறவி கொடுத்துறாத கிருஷ்ணான்ட்டு குழந்தை வந்து உள்ளார அவ்வளவு சின்சியரா ப்ரே பண்ணுமா. 100 பிறவிகளுக்கு முன்னாடி என்னென்னலாம், மேபி நம்ம விலங்குகளா இருந்திருக்கலாம், பறவைகளாக இருந்திருக்கலாம், பூச்சிகளாக இருந்திருக்கலாம், அதெல்லாம் ஞாபகம் வருமா அந்த குழந்தைக்கு. அப்போ குழந்தை கஷ்டப்படுமா, எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம் சாமி, நமக்கு இந்த பிறவியே வேணாம் அப்படின்னுட்டு. ஆனா அந்த குழந்தை வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா அதெல்லாம் மறந்துடுது. அது மறக்கப்பட்டிருக்கின்றதுன்னு நம்ம பாத்துக்கலாம். அதனாலதான் குழந்தை வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா அழுதுட்டே வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பிறப்பு, இறப்பு, மூப்பு, வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம யாரையாவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கோம். அதே ஒரு பெரிய கஷ்டம் நமக்கு இல்லையா. நம்ம சுயமா இருந்துட்டு செல்ஃப் ரிலையண்டா இருந்துட்டு யாரையாவது நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு. அது ஒரு பெரிய கஷ்டம். பிறப்பு, இறப்பு, மூப்பு, அதான் வயது, ஓல்டேஜ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நோய் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கொரோனா பாத்தீங்கன்னா நமக்கு என்னென்னலாம் வாழ்க்கையோட தத்துவத்தை நமக்கு சொல்லிட்டு போயிடுச்சு இல்லைங்களா. நோய் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரைமரி மிசரிஸ் அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அது செகண்டரி மிசரிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதி ஆத்மிக, அதி பௌதீக, அதி தெய்வீக. அதி ஆத்மிக அப்படின்னாக்கா எனக்கு நானே துன்பங்களை வரவேற்றுக் கொள்வது, உடலாலும் மனதாலும் எனக்கு நானே துன்பங்களை ஏற்படுத்திக் கொள்வது. மத்தவங்க நம்மளை பத்தி பேசியிருக்காங்களான்னு தெரியாது, ஆனா நான் யோசிச்சுக்குவேன், அவங்க நம்மளை பத்தி பேசியிருப்பாங்களோ, இப்படி இருக்குமோ அப்படின்னு. வேற யாரும் எனக்கு இந்த விரோதி கிடையாது, எனக்கு நானே விரோதி. அதி பௌதீக அப்படின்னாக்கா என்னை தவிர்த்து மற்ற ஜீவராசிகள் மூலமாக எனக்கு வரக்கூடிய துன்பங்கள். கண்ணுக்கு தெரியாத அந்த கிருமி இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா பேன் டிசீஸ் ஆகி போச்சு. உலகத்தையே குளோபல், நாட் பேன், அது வந்து குளோபல் டிசீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம் நம்ம, கோவிட். அதிபௌதிக பிற ஜீவராசிகள் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள். அதி தெய்வீக அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம், இதுல இருந்து நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள். அது மேபி நம்மளுடைய சுனாமியாக இருக்கலாம், இல்ல பூகம்பமாக இருக்கலாம். அதன் மூலமாக வரக்கூடிய தொந்தரவுகள். ஆனா இது எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து உட்பட்டுதான் போகணும். நம்மளுக்கு இது கண்டிப்பா வந்துதான் ஆகும் இல்லையா. இந்த மாதிரியான துன்பங்கள்ல இருந்து எப்படி வெளியில வருவது அப்படின்றத தெரிந்து கொள்வதுதான் நம்மளுடைய பகவத்கீதை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. அதித்விதீயோऽध्यायः சாங்கியயோகः. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் செகண்ட் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா? வாசிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச உதஸ்த்வாம் பஷ்மலம் இதம் விஷமே சமுபஸ்திதம் அனர்யாதிஷ்டம் அஷ்டாக்கியம் அகீத கரம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இங்கதான் ஃபர்ஸ்ட் பகவான் வந்து பேசுறார். எனதருமை அர்ஜுனா, இங்க மேல பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீ பகவான் உவாச்ச. ஒவ்வொருத்தர் பேசும்போதும் அர்ஜுனன் பேசும்போது அர்ஜுன உவாச்ச, திருதராஷ்டிரன் பேசும்போது திருதராஷ்டிர உவாச்ச, சஞ்சய் உவாச்ச அப்படி சொல்லும் போது இங்க ஏன் பகவான் உவாச்சன்னு சொல்லப்பட்டிருக்கு, ஏன் கிருஷ்ணர் உவாச்சன்னு சொல்லல அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளாக கருதப்படுகின்றார். இப்ப உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா
நல்ல குணங்கள் எல்லாத்தையும் 6 வகைப்படுத்தி விடலாம். முழுமையான அழகு, முழுமையான பலம், முழுமையான புகழ், முழுமையான அறிவு, முழுமையான துறவு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த 6 குணங்களுக்குள்ள அடங்கிவிடும். அது எல்லாமே பகவானுக்கு இருக்கு. சில சமயம் ஒரு சிலர் ரொம்ப அழகா இருக்கலாம், ஆனா அவங்களிடத்துல அறிவு இருக்காது. அறிவும் அழகும் இருக்கலாம், செல்வம் இருக்காது. அந்த மாதிரி ஏதாவது 1 இல்ல 2 அந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா பகவான் வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவர் அதிபதி அப்படின்றத அதனாலதான் கிருஷ்ணர் இங்க வந்து ஸ்ரீ பகவான் வாட்ச அப்படின்னு சொல்றாங்க. வியாசதேவருடைய தந்தையான பராசர முனிவர் வந்து இந்த இத வந்து நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஆஹ் ரொம்ப சாஃப்டா வந்து கடிந்து கொள்கின்றார் அர்ஜுனனை. கஷ்மலம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இதையெல்லாம் தகுதியற்றவை. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம். இந்த பகவத்கீதை என்ற உன்னதமான ஞான அறிவு மன்னர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மன்னர்கள் மூலமாக இது வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு செல்லுது. அதன் மூலமாக அவர்களுக்கு அந்த உண்மையான ஞானம் தெரியும் போது அவர்களுடைய ஆட்சி பரிபாலனம் ரொம்ப நல்லா இருக்கும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து கேக்குறாரு, இந்த மாதிரியான கலங்கங்கள் எங்க இருந்துச்சுப்பா வந்து உனக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இதெல்லாம் ஒரு உன்னதமான மனிதனுக்கு வந்து தகுதி இல்லாத ஒண்ணு. இது உன்னை மேலுலகத்துக்கும் கொண்டு போகாது, மாறாக அவமானத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் சொல்றாரு, நான் அந்த மாதிரி சண்டை போட்டு அதுல எனக்கு என்ன பலன்? அதுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா பிக்ஷை எடுத்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அது வந்து ஒரு சத்திரியனுக்கு உண்டான கடமை அல்ல. அதனால பகவான் சொல்றார், இது உன்னை மேலுலகத்துக்கும் கொண்டு செல்லாது, அதுக்கு மாறாக அவமானத்தை கொடுக்கும். எல்லாரும் ரெடியா வந்து நின்னுட்டாங்க. இந்த சமயத்துல நான் சண்டை போட மாட்டேன், நீங்க என்னதான் நல்ல ரீசன் சொன்னாலும் எல்லாரும் என்ன நினைப்பாங்க? புறமுதுகிட்டு ஓடுகின்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நீ கஷ்டப்பட்டு இருக்கிறதுக்கு நீ உயிரோடயே இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி கடிந்து கொள்வார் கிருஷ்ணன். சோ 7வது ஸ்லோகம் முக்கியமான ஸ்லோகம் இது. நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் வந்து நம்மளுடைய லைஃப்ல வந்து இன்வைட் பண்ணிக்கணும் ஒரு ஒரு இதுவுமே. சோ வாசிங்க பிரபுஜி 7வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। कार्बन्य दोषो महदस्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढ सेदा यच्छ्रेय स्यान् निश्चितं रुहितन्मे विशिष्य दे अहं चादि மாம் துவாம் பிரபன்னம். ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ண பிரபுஜி। இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். சோ அர்ஜுனன் வந்து என்ன சொல்றார்? என்னோட இயல்புகள் எல்லாம் இழந்துட்டேன், என் கடமை எதுன்றத பத்தி எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இந்த டைம்ல எனக்கு நல்லது எது என்பதை கரெக்டா நிச்சயமாக நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். உங்களிடம் சரணடைந்த சீடன் நான் அப்படின்றத அர்ஜுனன் இங்க கிருஷ்ணர் கிட்ட சொல்றார். எனக்கு வந்து தயவு கூர்ந்து அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு. சோ இது நாள் வரைக்கும் அவர் நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்தார், அவருடைய உறவினராக இருந்தார். அப்போதெல்லாம் இந்த பகவத்கீதை என்ற உன்னத ஞானம் சொல்லப்படவில்லை. எப்போது அவர் ஆன்மீக குரு மாதிரி உங்ககிட்ட உங்களிடம் சரணடைந்த சீடன் நான், நீங்கள் என்னுடைய குரு, சோ எனக்கு சரியான ஒன்றை விளக்குங்கள் எப்போது அவர் வந்து சரணடைகின்றாரோ அந்த சமயத்தில் அவருக்கு வந்து பகவத்கீதை அளிக்கப்படுகின்றது. இதுல இருந்து நம்ம என்ன லைஃப்ல எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, பணிவு என்பது மிக முக்கியமான ஒன்று. சோ நம்ம வந்து முழுமையாக நம்மளுடைய குருவிடம் சரணடையும் போது நமக்கு அந்த உண்மையான ஞானம் வந்து கொடுக்கப்படுகின்றது அப்படின்றத பாக்குறோம். இந்த கதைகளை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். சரணாகதின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கஜேந்திர மோக்ஷம், அதுக்கப்புறம் வந்து பிரம்ம சம்ஹிதை எப்படி தோன்றியது, பிரம்மதேவருடைய பிரார்த்தனைகள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் தாசியனாக எப்போதும் இருக்கக்கூடிய தாசிய ரசத்துல இருக்கக்கூடிய ஹனுமனுடைய சேவகை எப்படி இருக்கு, பிரலாத் மகராஜர் வந்து எப்படி சரணடைந்தார் நரசிம்ம பகவான் கிட்ட அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சரணாகதிக்கு உண்டானதை நம்ம பார்க்கணும். சோ வாசிங்க பிரபுஜி। ஹரே கிருஷ்ணா। ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ண। ஸ்ரீ பகவான் உவாச்ச அசோஷாத் அன்வசோஷஸ் த்வம் பிரஜ்ஞா வாதாம்ச்ச வாசசே கதாசும் அகதாசுஞ்ச நானுஷோசந்தி பண்டிதா। ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ண பிரபுஜி। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகின்றாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. அந்த பிக்சர் பார்த்தாலே நமக்கு தெரியுது. என்னவோ ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுற மாதிரி நினைச்சிட்டு இருக்க அர்ஜுனா, ஆனா எதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாதோ அதுக்கெல்லாம் நீ கவலைப்படுற. அவர் சொன்னார் இல்லையா, எனக்கு வந்து இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல் அதெல்லாம்.
அதுக்காக இங்க வந்து கிருஷ்ணர் சொல்றார். நல்ல உயர்ந்த அறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அவர்கள் வந்து தன்னுணர்வை பெற்ற ஆத்மாக்கள். நான் யார், என்னுடைய கடமை என்ன, எதற்காக இங்க வந்திருக்கேன், எப்படி இதுல இருந்து விடுபடுறதுன்ற அந்த ஞானம் இருக்கும். அந்த அறிஞர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்காகவோ இல்லது மாண்டவர்களுக்காக வருந்துவதில்லை. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு நல்லா தெரியும் ஆத்மா என்பது எப்பவும் நிரந்தரமான ஒன்று, நித்தியமான ஒன்று. அது ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகுமே தவிர்த்து உடல் தான் அழியக்கூடியது, ஆனால் ஆத்மா அல்ல அப்படின்ற ஞானம் அவர்களுக்கு இருப்பதனால மோரலஸ் த்ரூஅவுட் தி திங் நம்ம பாக்குறோம். கிருஷ்ணர் வந்து ஒரு மிக சிறந்த ஆசிரியர், ஒரு கவுன்சிலர். ஏன் அப்படின்னாக்கா அர்ஜுனன் அவருக்காக தான் இந்த இவ்வளவு போரே நடக்குது. தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு, பக்தனை காப்பாத்துறதுக்காக தான் பகவான் வரார். அவர் திடீர்னு எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் நான் சண்டை போட மாட்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும் நமக்கு, இல்லையா? நம்ம அந்த இடத்துல இருந்து நம்மளோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண கத்துக்கணுமே தவிர்த்து ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு, பொறுமையா அர்ஜுனன் என்ன சொல்றாரோ அதெல்லாம் அவரை நல்லா பேச விட்டு கேட்கிறாரு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்ப அவர் வந்து சரணடைந்து நான் உங்களிடம் சரணடைந்த சீடன் சொல்றாரோ அப்ப இந்த பகவத்கீதைன்ற உண்மையான ஞானத்தை வந்து சொல்றாரு. ஸோ இங்க இம்பார்ஷியலா இருக்க எப்பவும் பாத்தீங்கன்னா புன்முறுவல், கோவமில்லாத ஒரு தன்மை, அது இல்லாம த்ரூஅவுட் தி திங் பாத்தீங்கன்னா அர்ஜுனனை வந்து புகழ்ந்து கொண்டே இருப்பார். வலிமையான புஜங்களை உடையவனே, பார்த்தனின் மகனே, குந்தின் மகனே அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டே இருப்பார். பொறாமையற்றவன், நீ என்னுடைய நண்பன், அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாம நிதானமா அவர் வந்து தொடர்ச்சியா அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் கிருஷ்ணர். எல்லா கேள்விகளுக்கும் சுருக்கமாக பதிலளிக்கின்றார். அர்ஜுனனை உற்சாகப்படுத்துகின்றார். அர்ஜுனன் முடிவு செய்ய சந்தர்ப்பம் அளிக்கின்றார். எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்து சொல்லுவார் பகவான் கிருஷ்ணர். இப்ப நீதான்ப்பா டிசிஷன் எடுக்கணும் அப்படின்றத சொல்லிடுவார். ஸோ எல்லாத்தையும் சொல்லிட்டு அதெல்லாம் கவுன்சிலரோட வேலை இல்லையா? ஸோ நமக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றத சொல்லிடுவாங்க. இப்ப நீ உனக்கு என்ன தேவையோ அதை வந்து சூஸ் பண்ணலான்னுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த தன்மையை இங்கு விளக்குகின்றார். ஸோ இங்க பார்த்தோம் எதற்காக பகவான் வந்து ஆஹ் அவர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 6 குணங்கள் இருக்குன்னு பார்த்தோம். பகவான் கிருஷ்ணர் 3 ரூபங்களில் இருக்கின்றார். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். பரபிரம்மம் இந்த பிரகிருதி பிரபஞ்சம் முழுவதிலும் பகவான் வந்து உள்ளும் புறமும் ஒவ்வொரு துகள்லையும் உள்ளும் புறமும் பகவான் இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா இதை வியாபித்ததே வந்து பகவான் தான். அடுத்து பரமாத்மா ரூபத்தில் இருக்கின்றார். சிரோதகசாய் விஷ்ணுவாக நின்ற கோலத்தில் 4 கை ரூபத்தில் ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளேயும் பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்கின்றார். அதனாலதான் நம்ம ஒவ்வொருத்தரை பார்க்கும் போதும் இவர்களும் வந்து ஒரு ஆத்மஸ்வரூபம், பரமாத்மா இவர்கிட்டயும் இருக்கார். அதனால அவரை வந்து மரியாதையாக பேச வேண்டும். எப்ப இந்த பகவத்கீதை இதெல்லாம் படிக்காம அந்த ஞானம் இல்லாம போது அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா we are indulging in அந்த இல்லீகல் ஒர்க்ல நம்ம போயிடும். சோ பகவான் பரமாத்மாவாக ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்துக்குள்ளும் இருக்கின்றார். இப்ப கோவில்ல பகவானை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம், நமஸ்காரம் பண்ணுவோம், ரொம்ப பணிவோட நடந்துக்குவோம். அது போல ஒவ்வொருத்தருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பணிவோட நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவருக்குள்ளேயே வந்து பகவான் இருக்கின்றார் அப்படின்ற ஞானம் இருப்பது மூலமாக பகவான் பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ இந்த 3 ரூபங்கள்ல பகவான் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் வியாபித்திருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்திர் தீரஸ் தத்ர ந முக்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ தேகத்தை உடையவனோட உடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளரும். வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிறக்கின்றது, தங்குகின்றது, வளர்கின்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான செயல்களை என்னென்னலாம் செயல்கள் செய்ய முடியுமோ அது செய்கின்றது. கொஞ்ச நாள் கழிச்சு அதோட உடல் வந்து தேய்வடைந்து மீண்டும் அந்த குழந்தை பருவம் ரூபத்துல வருகின்றது. சோ இதெல்லாம் வந்து இந்த ஸ்தூல உடலுக்குத்தான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா நிலையான ஒன்றாக இருக்கின்றது எப்பவுமே. சோ இந்த உடல் தான் மாறக்கூடியது, ஆனால் ஆத்மா அல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நம்மளுடைய இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 2 ரூபங்களாக இருக்கு. ஒண்ணு ஸ்தூல உடல், இன்னொன்னு வந்து சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல் அப்படின்னாக்கா நம்ம கண்ணால பாக்குறது, கை கால் இதெல்லாம் நம்ம பாக்குறோம், நமக்கு தெரியுது, கான்கிரீட்டா இருக்கு. சூக்ஷ்மம் என்றது அப்டிராக்ட், அதை வந்து நம்மளால பார்க்க முடியாது. கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள், நம்ம கண்ணுக்கு தெரியலன்றதுக்காக அந்த விஷயங்கள் இல்ல அப்படின்றது இல்ல. நமக்கு வந்து தெரியல அப்படின்றதுனால சூக்ஷ்ம உடல் சொல்றோம். அந்த சூக்ஷ்ம உடல் ஆத்மா வந்து 3 லேயரால கவர் பண்ணிட்டு இருக்கு. மனம், புத்தி, பொய், அகங்காரம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ அந்த ஆத்மா என்பது
ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மாற்றம் பெறக்கூடியது. ஆனால் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்தூல உடல் அழியக்கூடிய ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆத்மாவோட பண்புகள் வந்து நம்ம இங்க சொல்றோம். ஸ்லோகம் ஸ்கிப் பண்ணிடலாம் பிரபுஜி, டைம் இல்ல, குயிக்கா முடிச்சிடலாம். சோ ஆத்மாவால எந்த ஒரு ஆயுதத்தாலையும் தாக்க முடியாது. அதை வந்து நெருப்புல போட்டு எரிக்க முடியாது, அதை நீர்ல போட்டு நனைக்க முடியாது, காற்றால் அந்த உலர்த்தப்பட முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். சோ ஆத்மா ஒரு அந்த ஹேரோட அந்த நுனி இருக்கு இல்லையா, டிப்பு, அதை வந்து 10,000 துணுக்குகள் இட்டால் 10,000 முறை அதை வந்து டிவைட் பண்ணோம்னா அதுல ஒரே ஒரு துகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவோட சைஸ் அப்படின்னு பார்ப்போம். எப்படி இந்த உலகம் முழுவதற்கும் சூரியன் ஒன்றுதான், அதன் மூலமாக எப்படி உலகம் முழுவதும் அந்த வெப்பமும் ஒளியும் கிடைக்கின்றதோ அது போல இந்த உடலுக்கு, இந்த ஜட உடலுக்கு ஆத்மா இதயத்திலிருந்து ஒரு உயிரூட்டம் கொடுக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்ப இந்த ஆத்மா உடலை விட்டு போகின்றதோ அப்ப இந்த உடல் வந்து ஜட உடல் இல்ல, இப்பவும் ஜட உடல் தான், ஆத்மா இருக்கிறதுனாலதான் அந்த உயிரோட இருக்கிற மாதிரி நடமாடிட்டு இருக்கு இல்லையா. சோ ஆத்மாவை எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது, அதுக்கப்புறம் நெருப்பால எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது, வீசும் காற்றால் உலர்த்த முடியாது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ அடுத்து கிருஷ்ணன் சொல்றாங்க, நீ இந்த புறமுதுகு காட்டு ஓடிட்டேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா அர்ஜுனா. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். எல்லாரும் உனக்கு இருக்கக்கூடிய அந்த டேலண்ட் வந்து தவறாக பேசுவார்கள். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும் அர்ஜுனா அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார் இல்லையா. நீ ஒரு சத்திரிய கடமையை கண்டிப்பா பண்ணணும். நீ வந்து சண்டை போட மாட்டேன்னு போனா எல்லாரும் வந்து உன்னை பத்தி என்ன பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ற. குந்தியின் மகனே, இன்பமின்மைன்னு அவர் சொன்னாரே அதுக்காக. போர்க்களத்துல நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கம் செல்வாய், வெற்றி பெற்றால் இந்த உலகத்தை ராஜ்யம் செய்யலாம், அதனால உறுதியோட எழுந்து போர் புரிவாயாக அர்ஜுனா அப்படின்றத நீங்க சொல்லு. சோ இறந்தால் சொர்க்கலோகம், உயிருடன் இருந்தால் அந்த ராஜ்யத்தை பரிபாலனம் செய்யலாம். சோ இந்த முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. என்ன அந்த முயற்சி? தன்னுணர்வு. நான் யார், எதற்காக இங்க வந்திருக்கேன், ஆத்மான்னு சொல்றீங்களே, அந்த ஆத்மாவோட குணநலன்கள் என்ன. சோ அந்த மாதிரியான ஞானம் இருக்காக, அந்த ஞானத்திற்காக நாம் முயற்சி செய்யறதுல வந்து இழப்போ அல்லது ஒரு குறைவோ எப்பொழுதும் இருப்பதில்லை. சோ இந்த வழியில் சிறிது முன்னேற்றம், சின்னதா ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் அது ஒரு பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பார்த்தோம் கிருஷ்ண பக்தர்களுக்கு வந்து முதல் 3 குவாலிட்டிஸ் என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, அவங்க கிட்ட பயம் இருக்காது, அதுக்கப்புறம் காமம் இருக்காது, பேராசை இருக்காது, குரோதம் இருக்காது, அந்த வஞ்சம் அந்த தீர்க்கக்கூடியது அந்த தன்மை இருக்காதுன்னு பார்க்கணும். முதல் நிறைய குவாலிட்டிஸ் வந்து நம்ம பகவத்கீதையில பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா பயம்லாம் இருக்காது, இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். யாரு வந்து தன்னுடைய செயல்கள்ல வந்து ரொம்ப ஸ்திரமாக இருக்கின்றார்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லட்சியம் ஒன்றாக இருக்கும், அதுல உறுதியோட இருப்பாங்க. நீ வந்து தர்மத்தை நிலைநாட்ட முடியலன்னு சொல்லி சண்டைக்கு வந்தாச்சு, முன்னெடுத்து வச்ச கால பின்னெடுக்க கூடாது. சண்டைக்குன்னு வந்தாச்சு, இப்ப போய் நான் சண்டை பண்ண மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எதற்காக இப்படி உலகமே இரண்டாக பிரிந்து காணப்படுகின்றதுன்னா அங்க ஏதோ தவறு நடக்கின்றது, அதனாலதான் இல்லையா. அதர்மம் செய்கின்றான் துரியோதன். சோ ஆஹ் திடமான உறுதியோட நீ வந்து சண்டை போடணும் அப்படின்னு சொல்ற. சோ கிருஷ்ணன் சொல்ற, நானே வர்ணங்களையும் ஆசிரமங்களையும் நியமித்திருக்கின்றேன். சோ அந்த வர்ணாசிரமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயம் ஓய்வு பெறுவதற்காக. அதன்படி 4 வர்ணங்கள் இருக்கின்றது, பிராமணன், சத்திரியன், வைசியன் அண்ட் சூத்ரன். சத்திரியனோட கடமை என்ன? மக்களை பாதுகாக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும், அதர்மத்தை துணிவோட எதிர்க்கணும். சோ அது வந்து சத்திரியனோட கடமை. அதற்காக எத்தனை பேர் இருந்தாலும் அது தவறாக கருதப்படுவது கிடையாது. அதனால உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே செய்ய உனக்கு அதிகாரம் உண்டு அர்ஜுனா. அதனால உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு கிருஷ்ணர் இங்க டைரக்டா சொல்றார். இது அர்ஜுனனுக்காக கிருஷ்ணர் சொன்னதில்ல, நமக்காகவும் கிருஷ்ணன் சொல்லியிருக்காருன்ற அந்த ஆட்டிடியூடோட நம்ம வந்து கிளாஸ் பார்க்கணும். நம்ம வந்து செயல்கள் செய்து கர்ம பலன்களை மாட்டிக்க கூடாது, அதை அப்படியே பகவானுக்கு சமர்ப்பிக்கும் போது அதுல வந்து நம்ம விடுபடுகின்றோம் அப்படின்றத பார்க்கிறோம். 54வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் திருப்பி கேள்வி கேட்கிறார். கேள்வி பதிலாகவே இருக்கும் நம்மளுடைய பகவத்கீதையும் சரி பாகவதம். அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார், இந்த மாதிரி தெய்வீக உணர்வு தெய்வீக உணர்வுன்னு சொல்றீங்களே, அப்படி இருக்கு அந்த தெய்வீக உணர்வுல இருப்பவங்க, அந்த தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், அவங்களுடைய அறிகுறிகள் என்ன, அவங்க பேசக்கூடிய மொழிகள் வந்து எப்படி இருக்கும், அவங்க எப்படி உட்காருவாங்க, எப்படி நடப்பாங்க, மத்தவங்க கிட்ட எப்படி நடந்து கொள்வார்கள், அதெல்லாம் வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் கேட்கிறார். அப்ப
கிருஷ்ணன் சொல்றார் ஸ்திர பிரஜன், இந்த உறுதியோட இருக்கவங்களுடைய நிலைமை என்ன, ஐ மீன் நிலை என்ன அப்படின்றத வந்து சொல்றாரு இங்க. நம்மளுடைய பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியார் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய 69வது வயதில் இல்லையா என்ன பண்றாரு, நம்மளுடைய நாட்டை விட்டு நியூயார்க்கு, அதுவும் சரக்கு கப்பல் மூலமாக போய் அது எதற்காக அதெல்லாம் பண்ணார் அப்படின்னாக்கா அவருடைய ஆன்மீக குரு அவர்கிட்ட கேட்டுக்கொண்டார், நீங்க வந்து இந்த கிருஷ்ண பக்தி உணர்வை நீங்க அந்த மேற்கத்திய நாடுகளுக்கு எடுத்து செல்லணும், உலகம் முழுவதும் எடுத்து செல்லணும். அந்த வாக்கை காப்பாத்தணும்ன்றதுக்காக ஒரே உறுதியாக கிருஷ்ணர் ஐ மீன் பிரபுபாதர் இருந்தார்ன்றதை பார்க்கலாம். மேல கொடுக்கப்பட்டிருக்க எக்ஸாம்பிள் வந்து நம்ம பிரலாத் மகராஜ். பிரலாத் மகராஜ் முழு மூச்சாக நம்பினார், ஹரிதான் எல்லாமே, ஹரி எல்லா இடத்துலயும் இருக்கார் அப்படின்றது முழு மூச்சாக நம்பினார். நீ யானையை வச்சு கொல்ல போறியா, ஓகே ஹரி இருக்கார், அவர் பார்த்துக் கொள்வார். ரொம்ப உறுதியாக ஸ்ட்ராங்கா இருந்தார் யாரு, பிரலாத் மகராஜ். சோ அப்படி இருப்பவங்களோட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனசை வந்து கட்டுப்படுத்தி இருப்பாங்க. புலன் நுகர்ச்சிகள் எல்லாம் வந்து கட்டுப்பாட்டோட இருக்கும். அவர்களுடைய ஆசைகள் எல்லாம் துறந்து அக தூய்மை புற தூய்மை இரண்டுமே இருக்கும். எப்போதும் தன்னில் திருப்தி அடைவார்கள். எனக்கு என்ன இருக்கோ அதுல சந்தோஷப்படுவோம். எப்ப நான் எனக்கு கிடைச்சதுல சந்தோஷப்படாம அடுத்து அடுத்து நான் அதன் பின்னாடி ஓடுறனோ அப்ப எனக்கு நிம்மதி இருக்காது அப்படின்றத பார்ப்போம். ஸ்திர பிரஜன் தூய்மையோட இருப்பாங்க. மனதுடன் தன்னில் ஐ மீன் தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைவார்கள். அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக இருக்கின்றான் அப்படின்றது. அறிகுறிகள் என்ன, அவங்களோட அறிகுறிகள்னா அவங்களுடைய உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்தி இருப்பார்கள். அவங்க பேசக்கூடிய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா இன்பம், துன்பம், பயம், கோபம் அதோட பாதிப்பு எதுவுமே இருக்காது. நமக்கு வந்து சின்னதா சந்தோஷம் வந்தா உடனே நம்ம எகிரி குதிப்போம், வானத்துல மிதப்போம். கஷ்டம் வந்ததுன்னா டிப்ரெஷன் ஆயிட்டு வேற ஏதாவது முடிவெடுக்கலாமான்னு போயிடும். சோ அதெல்லாம் எல்லாத்தையும் சரிசமமாக பார்ப்பாங்க அவங்க. அதோட பாதிப்பு இருக்காது. இன்பம், துன்பம், பயம், கோபம் அதோட பாதிப்பு இருக்காது அவங்க பேசும்போது. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா எப்படி ஆமை வந்து ஒரு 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 ஏதாச்சும் ஒரு அலாம வந்துன்னா உடனே என்ன பண்ணிடும், தன்னுடைய உடம்ப வந்து அந்த ஓட்டுக்குள்ள வந்து சுருக்கிடும். அது போல அந்த ஸ்திர பிரஜர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்க தவறான ஒரு இது நடக்குதோ அங்க வந்து அவங்க போக மாட்டாங்க. அவங்கள வந்து அந்த செல்ஃப் டிசிப்ளினா இருப்பாங்க. சோ எப்படி அவன் நடந்து கொள்கின்றான், ஆசைகளிலிருந்து விடுபட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றான் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். ஸ்திர பிரஜை. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால், இதுதான் மெயினான இது செகண்ட் சாப்டரோடது. ஒரு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி நாம் வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நம்மளுடைய ஐம்புலன்கள் மூலமாக கண், காது, மூக்கு, தொடு உணர்வு, சுவை, இந்த ஐம்புலன்கள் மூலமாக ஒரு விஷயத்த பாக்குறோம். அது என்ன ஆயிடுது அப்படின்னாக்கா நம்ம மைண்ட்ல வந்து ரெஜிஸ்டர் ஆயிடுது. மேபி நம்ம போக்கஸ் பண்ணலனாலும் ஏதோ ஒரு ஆடு பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு லேண்ட்மார்க்கோ இல்ல ஸ்மார்ட் ஷாப்போ எங்கேயோ போறோம்னா உடனே நம்ம மைண்ட் நம்மளே அறியாம அந்த ஆட்ல நம்ம பார்த்ததை வந்து எடுக்க போகின்றோம். சோ புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல பற்றுதல் வளர்த்துக் கொள்கின்றான். ஒரு கார் பாக்குறோம் அப்படின்னாக்கா அது மேல ஆசை வந்துச்சு அப்படின்னாக்கா அது என்னுடைய தகுதிக்கு மீறியதாக இருக்கும்போது நான் அதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். உழைச்சு அதை எப்படியாவது அடையணும் அப்படின்னு அந்த பற்று ஆக்கப்பட்டது காமமாக மாறுகின்றது. காமம்னா அந்த பெண்கள் மேல இருப்பது மட்டுமல்ல, எந்த ஒரு பொருளின் மீதும் அதீதமாக, அனாவசியமாக, அதிகமாக நாம் பேராசை கொள்கின்றோம் அல்லவா, அதை வந்து காமம் என்று சொல்லி. அதன் மூலமாக என்ன ஆகுது, நான் அதுல வந்து நான் நினைச்சது எனக்கு கிடைச்சதுன்னா ஓகே, கிடைக்கல அப்படின்னாக்கா எனக்கு வந்து கோபம் வருகின்றது. அந்த கோபத்தால நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்கா ஒரு பூரண மயக்கம். என்னையே எனக்கே தெரிய மாட்டேங்குது நான் என்ன பண்றேன்ட்டு. அந்த மயக்கத்தினால என்னுடைய நினைவு தப்புகின்றது. அதன் மூலமாக என்னுடைய நுண்ணறிவு எது சரி எது தவறுன்றத தெரிய மாட்டேங்குது. அதனால நான் வந்து என்ன பண்றேன், என்னுடைய அறிவு இழக்கப்பட்டு மீண்டும் இந்த ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றேன். ஒரு தடவை ஒரு பிரபுஜி வந்து ஷேர் பண்ணாங்க. அவங்க வந்து ஜெயில்ல போய் ப்ரோக்ராம் கொடுத்தாங்க, பகவத்கீதை செஷன். அப்ப ரொம்ப சின்ன 20, 21 வயசுல இருக்கவங்க எல்லாம் அவங்க ஜெயில்ல இருந்தாங்க. அப்ப அவங்க அவங்க என்ன சார்ஜ்ன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, தன்னுடைய நண்பர்கள் தினமும் 4 பேர் சேர்ந்து வந்து இந்த மதுபான கடைக்கு போறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் ஒருத்தரும் வந்து ஷேர் பண்றது அந்த மாதிரி. அப்போ ஒரு நாள் இவர் வந்து இவருடைய இது போகும்போது இவர்கிட்ட காசு இல்ல. அப்ப வந்து சொல்றாரு, இல்ல எனக்கு காசு எடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்லும்போது, அப்ப பக்கத்துல இருக்க வந்து அவரை வந்து ரொம்ப தவறாக பேசவும் அவரையே அறியாம அங்க இருந்த கத்தி எடுத்து கொன்னுட்டார். அவர் குத்திட்டார் வயித்துல. ஆன் தி ஸ்பாட்ல அவங்க இறந்துட்டாங்க. சோ இத நம்மளோட இந்த இதுக்கு எப்படி நம்ம வந்து கோரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புலனுகர்ச்சி, இந்த நாவோட சுவை, அந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கணும் அப்படின்றது. அப்ப அது என்ன ஆகுது அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அது மேல பற்று வர ஆரம்பிக்குது.
சரி இன்னும் நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி பற்று, அந்த பற்று வந்து பேராசையாக மாறுகிறது. அந்த பேராசையை அடைய முடியல அப்படின் போது அவனுக்கு எப்ப வந்து அவன் என்ன சீட் பண்ணிட்டான் அப்படின்னு அவங்க வந்து காசு கொண்டு வரல, அதனால ட்ரிங்க்ஸ் வாங்க முடியலன்னு போது அந்த கோபமாகப்பட்டது, இந்த காமம் கோபமாக மாறுகின்றது. அந்த கோபத்தில் எனக்கு நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல. அந்த பையன் வந்து சொல்லும்போது சொன்னாங்க, இல்ல நானா அந்த குத்துட்டேன்றது எனக்கே தெரியல. ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஏதோ நான் என் உடம்புக்குள்ள வந்து போன மாரி ஆயிடுச்சு. நான் இந்த செயலை செய்தேனான்னு எனக்கே தெரியல. அந்த நுண்ணறிவு வந்து தப்பி விடுகின்றது. இது கரெக்ட்டா, தவறான்னு அவங்களுக்கே தெரியாம அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவங்க லைஃபே வந்து முடிஞ்சிருச்சு. ஆன் த ஸ்பாட்ல அந்த பையன் இறந்துட்டான். இவங்கள கொண்டு வந்து ஜெயில்ல போட்டாச்சு. 2 பேரோட வாழ்க்கையும் போயிடுச்சு இல்லையா? இவங்கள நம்பி இருக்கக்கூடிய அந்த அந்த குடும்பத்தார்களோட நிலை என்ன? இல்லையா? சோ நம்ம ஒரு ஒரு செயலை செய்யும்போது, எந்த ஒரு செயலுக்கும் வந்து நம்ம உடனே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது. ஐ மீன் ரியாக்ட் பண்ணக்கூடாது. நம்ம ரெஸ்பாண்ட் அத நம்ம உள் வாங்கிக் கொண்டு கிரகிச்சு, இது என்ன அப்படின்னு அலசி ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். So அதோட கிளிம்ஸ் தான் இங்க. புலனுணர்ச்சி பொருட்கள் என்னையே அறியாமல் அதுல ஒரு பற்று, அந்த பற்று வந்து வெறியாக மாறுகின்றது காமம். அந்த காமமாகப்பட்டது சரியாக அடைய முடியல அப்படின்னாக்கா கோபம். அந்த கோபத்தின் மூலமாக நான் ஒரு மயங்கிய நிலையில் இருக்கின்றேன். அந்த சமயத்தில் என்னுடைய நினைவு வந்து குழம்பு விடுகின்றது. அதன் மூலமாக என்னுடைய அறிவு இழக்கப்படுகின்றது. அதனால் நான் வீழ்ச்சி விழுகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஆஹ் இந்த புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும், ஆசைகள் இல்லாதவனும், நான் தான் இந்த செயல்களை செய்கின்றேன் அப்படின்ற எண்ணம் இல்லாது இருக்கிறவனும், அகங்காரம் இல்லாதவன் ஒருவனே உண்மையான அமைதியை அடைய முடியும். இதெல்லாம் நமக்கு தேவையான ஒண்ணு. எப்ப நமக்கு அமைதி வந்து சேரும்? இந்த அனாவசியமான அளவுக்கு மீறின அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நன்று. புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்து இருக்க வேண்டும். ஆசைகள் இல்லாமல் இருக்கிறோம். நான் தான் இதை செய்யறேன்ற அந்த உரிமையாளன் அகங்காரம் அந்த அந்த எண்ணம் இல்லாம இருக்கும்போது நமக்கு அமைதியை அடைய முடியும். அதுதான் வந்து உண்மையான அமைதியும் கூட. கடைசி ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. एषा प्राप्ति पार्थ नैनां प्राप्त विमुच्यति चित्वाश्याम् अंधकाले अभि ब्रह्म निर्वाणां रुच्यति। हरे कृष्ण माताजी। पुष्टि वासना प्रभुजी. ओम तत्सत् श्री इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे सांख्ययोग नाम द्वितीयोऽध्यायः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ நமக்கு இது வந்து நம்மளுடைய செகண்ட் சாப்டர் நமக்கு உண்டான வாழ்வுக்கு உண்டான ஒரு இது என்ன அப்படின்னாக்கா, புலனுகர்ச்சியின் மூலமாக எல்லா விருப்பங்களையும் துறந்து இருப்பவன். இதெல்லாம் உடனெல்லாம் முடியாது. ஆனா பிராக்டிஸ் பண்ணா இதெல்லாம் வரும். ஆசைகள் இல்லாமல் இருப்பவன், உரிமையாளன்ற எண்ணம் இல்லாமல் இருக்கக்கூடியவன், அதனுடைய பலன்களை வந்து துறந்து இருக்கக்கூடியவன், அகங்காரம் இல்லாதவன். இவங்களால மட்டும்தான் உண்மையான அமைதியை அடைய முடியும் அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றார். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன், இதெல்லாம் நம்ம அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குழப்பமே இருக்காது. இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவன் திருநாட்டுக்குள் நுழைகின்றான். பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் அப்படின்னு அவருடைய நாமத்தை வந்து யாரு வந்து சொல்றாங்களோ அப்ப பகவானுடைய திருநாட்டிற்கு நுழைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இன்னையோட 2வது அத்தியாயத்துல அர்ஜுனன் சொன்ன அந்த 5 காரணங்களையும் பகவான் உடைக்கின்றார். இரக்கம். எதுக்குப்பா நீ வந்து இறக்கப்படுற? நான் உடம்ப கொல்றேன்னு நினைக்கிறியா? இது வந்து உடம்புதான் போகுது. ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா இன்னொரு உடலை நோக்கி செல்கின்றது. இன்பமின்மை, அதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா நீ தோல்வி அடைந்தால் சொர்க்கலோகம் செல்வாய், வெற்றி அடைந்தால் இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் செய்வாள். அதனால உனக்கு வந்து இன்பமின்மைன்ற வார்த்தையே கிடையாது இங்க. பாவச் செயல், இது வந்து எனக்கு விதிக்கப்பட்ட கடமை. நான் இந்த போர் செய்யல அப்படின்னா தான் சத்திரியனுக்கு உண்டான கடமையை செய்யலன்னு அந்த பாவத்துக்கு நான் உள்ளாக்கப்படுவேன். அதனால இதுல வந்து பாவம் என்பதுக்கு என்ற வார்த்தைக்கு இடமே இல்லை என்றார். குடும்ப பாரம்பரியம். ஒரு திரௌபதியோட வஸ்திராபரணம் நடக்கும்போது எல்லாருமே இருந்தாங்க. இந்த மாதிரியான அயோக்கியர்கள் வந்து இந்த பூமாதேவிக்கு வந்து பாரம். ஆக்சுவலா இந்த இதே பாத்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரமே வந்து பாத்தீங்கன்னா பூமாதேவி என்ன பண்ணுவாங்க, பசுவோட அவதாரம் எடுத்து பசுவோட வடிவில் பிரம்மதேவர் மூலமாக ஆஹ் பகவான் கிருஷ்ணரை வந்து பார்க்க போவாங்க. ஏன்னா அந்த பூமியோட ஆஹ் பலு வந்து அவங்களால தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இதை குறைப்பதற்காக கிருஷ்ணர் எடுத்து போறாங்க. அப்பதான் வந்து மானசீகமாக பகவான் வந்து சொல்றார், நான் வந்து கூடிய சீக்கிரத்துல கிருஷ்ண அவதாரம் பண்ண போறேன். அப்போ இந்த தேவையற்ற இந்த
அந்த பாரங்கள் வந்து நீக்கப்பட்டு விடும் அப்படின்றத சொல்றாரு. அதனாலதான் மகாபாரத போர் மூண்டது அப்படின்னு. சோ அந்த மாதிரி வர்ணா சங்கரம் அப்படின்னாக்கா தேவையற்ற சந்ததியினரை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் நீங்கள் அப்படின்னு. இருமனம் உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யும். பகவானுக்கு வந்து நான் சேவை பண்றேன் என்ற அந்த தாட்டோட இருக்கும்போது நமக்கு அந்த இருமனம்ன்றதே தேவையில்லை. அவர் சொல்றாரு நான் செய்யறேன், அவர் குதிக்க சொன்னாலும் நான் குதிச்சிடுவேன். ஏன்னா பகவான் கிருஷ்ணர் சாக்ஷாத் பகவான். அந்த ஒரு தாட்டோட நம்ம செய்யணும் அப்படின்றத பார்க்கணும். வாஞ்சகல்பதருப்யஷ கிருபா சிந்துத்தியை வச்ச பதிதானாம் பாவினேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நம. अनंत कोटि वैष्णव वृंद की जय. रामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. गौरव प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्ण. இன்னையோட செஷன்